ஹலோ யூஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கூகுளை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான டெக்ஸ்ட் தான் பார்க்க போகிறோம். கூகுளில் ஸ்டார்டா சைட் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு மைக் வரும். அந்த மைக்கை டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் ஆடும். அது ஆடிக்கிட்டே பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் வரும். அதே மாதிரி அடுத்தடுத்த சிம்பிள் மாற அதை நம்ம டச் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வேறு மாதிரி ஸ்க்ரீன் ஆடி பேக்ரவுண்டில் வேறு மியூசிக்கோட நல்லாவும் இருக்கும். அதோட ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல. அடுத்ததாக கூகுளில் சிம்பிளாக தீபாவளி அப்படின்னு சர்ச் பண்ணாலே ஒரு விளக்கு இருக்கும் பார்த்திங்களா. அந்த விளக்கு டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் அப்படியே பிளாக் ஆகி அந்த ஒரு விளக்கு மட்டும் பிரகாசமாக தெரியும். அதை எடுத்துகிட்டு போய் பார்த்திங்கன்னா நிறையா விளக்கு இருக்கும். அந்த எரியாத விளக்குக்கெலாம் அந்த விளக்கு கொண்டு போய் ஏற்றினோம்னா அப்படியே பிரகாசமாக எரிஞ்சிகிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குல்ல. கூகுள் பர்த்டே சர்ப்ரைஸ் ஸ்பின்னர் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பின்னர் வரும் ஸ்க்ரீனில். அதை நீங்கள் ஸ்பின் பண்ணி விட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிம்பிளில் போய் நிற்கும். அந்த சிம்பிளில் போய் போனீங்கன்னா அங்கே நிறையா உங்களுக்கு கேம்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளாக கூகுளில் ஹோலி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அங்கே தட்டில்